இந்த பாதை, இந்த நதிகள், இந்த பனி, இந்த மைதானம் எல்லாமே என் கூட பேசுது. 2 வருஷம், 1000 மைல் தூரம், வித்தியாசமான மனிதர்கள். ஒவ்வொரு இடத்துக்கும் பயணிக்கும் போது எவ்வளவோ புது புது விஷயங்கள், எவ்வளவோ கதைகள். ஒவ்வொரு இடமும் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தை கத்துக் கொடுக்குது. இயற்கையிலிருந்து கேட்கிற ஒவ்வொரு சத்தமும் எனக்கு அமைதியை புரிய வைக்குது. எனக்கு என்ன வேணும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் என் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.